ஆஹா ஆரம்பிச்சுட்டாங்களா? இது என்னது சாமி வந்துருக்கு? கடவுளே போச்சாங்க. ஐயா அப்புறம் என்ன போடு டான்ஸ் போடு. சரி වට්ටන බැලුන්දා ඉනි මල්ලිය කෙල්ල කුරුකුරු උතරේ පතන්නා සුසප්පල කලම්බා අරදි දිප්පායගේ තුසුලුසුලු හෙලිකොප්ටරේ අරංගා වයිපා කියලා නමතුලා කෙල්ල උනොත් නොයා නම්ම එයකින් හදපු සම්බා කන්ද සම්බාසෝ මුති වේද ඔයාලගේ பாவி ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா. அதனாலதான் அந்த ஆபீஸே என்ன நம்பி அந்த அளவுக்கு எனக்கு டேலண்ட். எது